ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் போனா விளாக்ஸ் தமிழ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நானும் இங்கே நல்லா சூப்பராக இருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மிளகு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்க போகிறேன். மிளகு ரசம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீவர், கோல்டு, காஃப் எல்லாத்துக்குமே வந்து பெஸ்ட்டு மெடிசன். எங்கள் வீட்டில் வந்து யாருக்கு கோல்டு, ஃபீவர், காஃப் இருந்தாலுமே எங்களோட மீலில் வந்து டிஃபால்ட்டாக மிளகு ரசம் இருக்கும். இதை வந்து சிம்பிளாகவும் குயிக்காகவும் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்கிறதுக்கு ஒரு நெல்லிக்காய் ஷேப்பில் புளி எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம அடுப்பில் சுட்டுக்க போகிறோம். ஏன்னா இதில் புளியில் வந்து அசிடிட்டி அதிகமாக இருக்கும். ஸோ அதை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம ஹீட் பண்ணுறோம். இந்த மாதிரி பண்ணும்போது ஆசிட் ரிஃப்ளக்ஸ், கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ப்ராப்ளம்ஸ்லாம் வராது. இதில் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். இதை வந்து ஒரு 5 to 10 minutes வந்து நம்ம சோக் பண்ணிக்கிறோம். இப்போ இதில் அரைக்கிறதுக்கு என்னென்னு பார்ப்போம். 1 ஸ்பூன் ஜீரகம், 1.5 ஸ்பூன் மிளகு, ஒரு 10 பல்லு ரசப்பூண்டு, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லித்தலை கொஞ்சம், ஒரே ஒரு காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம கோர்ஸாக அரைச்சிக்க போகிறோம். இந்த மாதிரி அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம புளி ஊற வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணுறோம். ஜீரகம், பூண்டு சேர்த்துருக்கோம்ல, அது வந்து டைஜஷனுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போது 2 தக்காளியை வந்து கோர்ஸாக கிரைண்ட் பண்ணி நம்ம அந்த புளி தண்ணி இருக்குல்ல அதோடு நல்லா கலந்துக்கலாம். இதுக்கு வந்து ரசப்பொடியெல்லாம் தேவையே இல்லை. நம்ம மிளகு, ஜீரகம், பூண்டெல்லாம் அரைச்சி போட்டிருக்கோம்ல, அதுவே ரசத்துக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ அது கூட கார்னிஷிங்காக கொஞ்சமாக மல்லித்தலை சேர்க்குறேன். இப்போ அதை நம்ம தாளிக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து இதை வந்து ரசத்தோடு மிக்ஸ் பண்ணிடுறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே பபிள்ஸ் வர வரையும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு மேலே வந்து கொதிக்க விட்டுறாதீங்க, ரசத்தோட டேஸ்ட் வந்து மாறிடும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சூப்பரான மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சு. தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.